தெலுங்கானா சிஎம் சந்திரசேகர் ராவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜிடிபியில் இருக்கிற ஒரு 5% ஆஃப் த மணியை வந்து மக்கள் எல்லாத்துக்கும் டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்போ 5% கால்குலேட் பண்ணீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 5000 ரூபா பர் ஹெட்டுக்கு, அதாவது பர் ரேஷன் கார்டுக்கு இல்லை, பர் ஹெட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம இப்போ இருக்கிற எக்கனாமிக் ஸ்லோ டவுனை வந்து கொரோனா வைரஸ்னால வந்திருக்க எக்கனாமிக் ஸ்லோ டவுனை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த 5000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டி அப்படின்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு டெர்ம் இருக்கு, ஹெலிகாப்டர் மணி அப்படின்ட்டு ஒரு டெர்ம் இருக்கு. அதாவது வந்து ஹெலிகாப்டர்லேருந்து போடுறது கிடையாது, பேங்க் அக்கௌண்ட் டேரக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. காசு வந்து ஈஸியாக பேங்க் அக்கௌண்ட் உள்ளதுனால இதை வந்து ஹெலிகாப்டர் மணி அப்படின்ட்டு வந்து ஒரு டெர்ம் வச்சிருக்காங்க. இப்போ வந்து எக்கனாமிக் வந்து ஸ்லோ டவுன் வந்து கன்ஃபார்மாக இருக்கிறது. ஏன்னா வந்து எதுவுமே சேல்ஸ் நடக்கல. கிரெடிட் கார்டு வச்சிருந்தாலும் சரி, எந்த இது வந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து எல்லாத்துக்குமே பில் வந்து ரொம்ப கம்மியாக வரும். அந்த அளவுக்கு வந்து எந்த விதமான சேல்ஸும் நடக்கல. ஸோ வந்து கம்பெனிஸ்லாம் வந்து மிகப்பெரிய டேமேஜ் ஆயிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின கடனை கட்ட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுற. ஏன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மெஜாரிட்டி ஆஃப் த மக்கள் வந்து போர் நிலைமையில் தான் இருக்காங்க. டெய்லியும் இன்கம் வச்சு தான் ரன் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுட் வாங்குறதுக்கே வந்து பெரிய அளவில் கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்து எக்கனாமிக் டேமேஜ் வந்து ஆல்ரெடி நடந்துருச்சு. அதை வந்து மறுக்கிறதுக்கு வந்து எதுவுமே இல்லை. இந்த நிலைமையில வந்து யூஸ்வலாக வந்து வேர்ல்டு இருக்கிற எல்லா கவர்மெண்ட் வந்து 2 மெத்தடை யூஸ் பண்ணி இந்த எக்கனாமிக் ஸ்லோ டவுனை டேக்கிள் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, மணியை வந்து அன்லிமிட்டடாக பிரிண்ட் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா அமௌண்ட் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிரிண்ட் பண்ணி டேரெக்டாக பேங்க்குக்கு இது மாதிரிலாம் தர மாட்டாங்க. ஒரு கால்குலேஷன் வேணும்ல, அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மணி எக்கச்சக்கமாக பிரிண்ட் பண்ணுவாங்க. பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி பாண்ட்ஸ் இருக்கும். அதாவது பாண்டு வந்து பப்ளிக் வந்து இருக்கும். நீங்க கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். என்ன பண்ணுவாங்க, இந்த பிரிண்ட் பண்ண மணியை கொண்டு போயிட்டு அந்த பாண்டை வாங்கிடுவாங்க. அந்த பாண்டை வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்டில் வந்து கவர்மெண்டோட கடனாக தான் கன்சிடர் பண்ண முடியும். வாங்கின பாண்டெல்லாம் இப்போ வந்து இன்வெஸ்டர் இருந்து இப்போ ஆர்பிஐ அக்கௌண்ட்ல இருக்கிற கஸ்டடிக்கு வந்துடும். ஸோ வந்து இப்போ அந்த பாண்டோட ஓனர் யாருன்னா ஆர்பிஐ தான். லேட்டரா வந்து எல்லா நிலைமையும் சரியானதுக்கு அப்புறம் அந்த பாண்டை மறுபடியும் ஒரு அமௌண்ட்டை பே பண்ணி கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணும். இதான் வந்து கான்செப்ட். ஸோ இப்போ என்ன நடக்கும், அந்த புதுசாக பிரிண்ட் பண்ண மணி வந்து இன்வெஸ்டரோட கைக்கு போகும். இன்வெஸ்டர் கைக்கு போனால் அது வந்து ஸ்பெண்டிங் அதிகம் பண்ணும். ஸ்பெண்டிங் அதிகம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எக்கனாமி ரிகவர் ஆகும். ஸோ இதான் வந்து பேசிக்கான கோர் கான்செப்ட். நிறைய டெவலப்டு கண்ட்ரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணி எக்கனாமியை பூஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இமீடியட்டா எக்கனாமியை பூஸ்ட் பண்ணி ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா ஓவராலாக வந்து எல்லாமே ரொம்ப படுத்து கிடக்குது. இதில் வந்து இந்த நார்மல் பாண்ட் மெத்தடில் போய் கரன்சியை பிரிண்ட் பண்ணி வாங்கி ப்ளஸ் வந்து இது பண்ணோம்னா அது வந்து எஃபெக்ட் ஆகிறதுக்கு ஒரு 6 மந்த் ஆகும். அதுக்கு முன்னாடி கொரோனாவே வந்து நாட்டை விட்டு ஓடிடும். ஸோ இந்த மெத்தட் வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக இதாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரன்சியில் வந்து பெரிய இம்பாக்ட் ஆகும். என்ன இம்பாக்ட் ஆகும் அப்படின்னா, நான் இப்போ வந்து கரன்சி அதிகமாக பிரிண்ட் பண்ணுறேன்னு வைங்க, ருப்பி அதிகமாக பிரிண்ட் ஆச்சுன்னா அதோட வேல்யூ குறையும். எதுவுமே அதிகமாக கிடைச்சதுன்னா சப்ளை அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட வேல்யூ குறைஞ்சிடும். ஸோ இப்போ வேல்யூ குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ 75 ரூபா இருக்கிற கரன்சி வந்து பிரிண்ட் ஆக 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 கொஞ்சம் கொஞ்சமாக வேல்யூ வந்து டிப்ரிசியேட் ஆகிட்டே போய் ஃபைனலாக 100 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வைங்க. இப்போ வந்து ஃபாரின்ல வந்து நிறைய பேர் இந்தியன் கம்பெனிஸ் கடை வாங்கியிருக்கலாம். அவங்க வந்து டிஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அது வந்து குரூட் ஆயில் இம்போர்ட் பண்ணுறோம். நம்ம 75 ரூபா கொடுத்து ஒரு டாலரை மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்து இதாக முடியும். ஸோ வந்து பேசிக்காக எல்லாத்தோட ப்ரைஸையும் வந்து அது இன்க்ரீஸ் பண்ணி விட்ரும். இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் பண்ணிடும், மற்ற விஷயங்களையும் இன்க்ரீஸ் பண்ணி விட்ரும். ஸோ வந்து ஒரு கண்ட்ரி வந்து எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா, ஒரு கரன்சி வந்து ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஒரு கரன்சியை மெயின்டைன் பண்ண முடியாது இது மாதிரி பண்ணுறதுனால, அதிகமாக பிரிண்ட் பண்ணுறதுனால. ஸோ அது வந்து இந்த ஸ்டெப் வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவர் சிஎம் சொல்லியிருக்காரு, இது மாதிரி 5000 ரூபா அப்ராக்சிமேட்டாக நான் அமௌண்ட் சொல்கிறேன், 5000 to 20,000 வரும். 5% ஆஃப் த ஜிடிபினா பர் ஹெட்டுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காரு. அது நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ 5000 ரூபா எல்லா அக்கௌண்ட்லையும் ஒரே ஷார்ட்டாக வந்து எல்லா அக்கௌண்ட்லையும் வந்துருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேங்க் எல்லாம் லிங்க் ஆகிருக்கு, ஏதோ ஒன்று வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் பேசிக் நீட் என்ன, ஃபுட்டு தான். ஃபுட்டை போய் எல்லாமே வாங்குவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ தக்காளி 20 ரூபாயில் இருக்குன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக 40 ரூபா போகாது, 60 ரூபா போகாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 300 அப்படி போயிடும். என்ன காரணம் அப்படின்னா எல்லாருமே தக்காளி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே போய் ஒரே ப்ராடக்ட்டை வந்து எக்ஸாம்பிள் நான் தக்காளி சொல்கிறேன், மற்ற எல்லா ஃபுட் ஐட்டமும் இப்படி தான் நடக்கும். ஸோ தக்காளியா முட்டையா எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை காய்கறி எதுவாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 5 to 10 times சூட்டப் ஆயிடும். ஒரு ப்ராடக்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இப்போ 100 கிலோ விற்கிற டிமாண்ட் இருக்கிற இடத்துல 200 கிலோ ஆனாதான் 2 மடங்கு ஆகும் அப்படின்ட்டு கிடையாது. ஸோ எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து 1 கிலோ வாங்குற தக்காளி வாங்குற இடத்துல 2 கிலோ வாங்குறாங்கன்னு வைங்க, அப்போ வந்து 20 ரூபாயிலிருந்து பிரைஸ் 40 ரூபா ஆகும். அதான் வந்து பேசிக்கா எல்லாம் நினைச்சிட்டு இருக்க கான்செப்ட். பட் ஆனால் அந்த கான்செப்ட் அப்படி ஒர்க் ஆகாது. 1 கிலோ வாங்குற இடத்துல 1.25 கிலோ வாங்கினாலும் சரி,
1.5 கிலோ வாங்கினா கூட போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 10 டைம் இன்க்ரீஸ் ஆயிரும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கடை இருக்கு, ஒரு சப்ளை செயின் இருக்கு, இதுல வந்து போயிட்டு தக்காளி வந்திருக்கு, வாங்கினோடனே எல்லாருமே தக்காளி வாங்கிட்டு அந்த இடத்துல தக்காளி விற்கிறதுக்கே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவங்க சொல்றதா விலை. ஸோ வந்து எல்லாமே பேனிக் ஆகி ரொம்ப வாங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரைஸ் அதிகமா போயிடும். ஸோ வந்து எல்லாரும் சரி 20 ரூபா இருந்து 40 ரூபா 50 ரூபா 60 ரூபா, ஏன்னா மணி இருக்குல்ல, அதுக்கு எல்லாரும் வாங்க பாத்தீங்கன்னா பிரைஸ் கூட்ட போய் ஃபைனலா வந்து 200 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து எல்லா ப்ராடக்ட்டும் 10 மடங்காச்சு இன்க்ரீஸ் ஆயிரும். இந்த 5000 ரூபாய் அமௌண்ட் ஒரே டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். கரன்சி ஒன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அதிகமான கரன்சி இருக்கறனால டாலர் வந்து இந்திய வேல்யூ வந்து டாலருக்கு அகைன்ஸ்டா 100 ரூபா வரைக்கும் போயிடும். அது ஒரு ப்ராப்ளம். அது ஒருனால பெரிய எக்கனாமிக் இம்பாக்ட் ஆகும். அது ஒரு ப்ராப்ளம். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இன்ஃபிளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ வந்து ஒரு இன்ஃபிளேஷன் கால்குலேட் பண்றாங்கன்னா அந்த நாட்டில் வந்து மெயினான வெயிட்டேஜ், அதாவது எந்த ப்ராடக்ட் வெயிட்டேஜ் கொடுப்பாங்கன்னா எல்லாரும் காமனா யூஸ் பண்றது, எல்லாரும் காமனா என்ன யூஸ் பண்றது, இந்த ஃபுட் ஐட்டம் தான். ஸோ ஃபுட் ஐட்டமுக்கு இந்தியாவில் அப்ராக்சிமேட்டா ஒரு 60% வெயிட்டேஜ் இன்ஃபிளேஷன்ல இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு வந்து 3 to 5% இருக்கிற இன்ஃபிளேஷன் பாத்தீங்கன்னா 30 to 40% போயிடுச்சு அப்படின்னா இந்த ஃபுட் ஐட்டம் பிரைஸ்ல இன்க்ரீஸ் ஆகுறதுனால கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய தலைவலியாரு. இப்போ வந்து ஆர்பிஐயோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னா 3 to 4.5% இந்த ரேஞ்சில் தான் இன்ஃபிளேஷன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு ஸ்டேபிளா இருக்கும். அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஸ்டேபிளா வைக்க முடியும். ஸோ வந்து இப்போ வந்து போயிடுச்சு, அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு, தக்காளி பிரைஸ் ஃபுட் ஐட்டம்லாம் ஏறிடுச்சு, இன்ஃபிளேஷன் ஏறிடுச்சு. ஸோ வந்து இப்போ 30 to 40% இன்ஃபிளேஷன் எப்படி கம்மி பண்றது அப்படின்னா மறுபடியும் 3-4 மாசத்துக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து நீங்க இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ண பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டெபாசிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது பிக்ஸ்ட் டெபாசிட் இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். அதனால பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லிக்விடிட்டி வந்து மார்க்கெட்ல ஓவரால் எக்கனாமியில குறையும். ஸோ அப்படி குறையிறப்ப பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா இன்ஃபிளேஷன் கம்மியாகும். பட் அது கம்மியாகிறதுக்கு எவ்வளவு நாள் அப்படின்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ இங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெப்போ ரிவர்ஸ் ரெப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4 to 6% இருக்குது. ஓகேங்களா, பிக்ஸ்ட் டெபாசிட்ல ஒரு 6 to 7% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு இருக்கு. இதை வந்து நீங்க வந்து 30% இன்ஃபிளேஷன் ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து 3.5% இருக்கு, இது 30% இன்ஃபிளேஷன் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து நீங்க கொண்டு போய் 30-35% வைக்க முடியுமா? அட்லீஸ்ட் நீங்க 5% போனாவே இருக்கிற தொழில் எல்லாம் வந்து, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாயிடுச்சுன்னா தொழில எல்லாமே கடன் வாங்கி தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 5% இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ண முடியுமா? ஸோ கண்டிப்பா 5% பே பண்ண முடியாது. ஸோ வந்து இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஆர்பிஐ வந்து கண்டினியூஸா ஏற்றிட்டு போகும். ஸோ வந்து இது ஒரு கம்ப்ளீட் இன்ஸ்டெபிலிட்டியை வந்து என்டையர் இந்தியா ஃபுல்லா உண்டு பண்ணும். குறிப்பா சொல்ல போனா பினான்சியல் இன்ஸ்டெபிலிட்டியை உண்டு பண்ணும். வந்து 5000 ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அது வந்து நடக்க போறது இல்ல. அவர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாலும் பாத்தீங்கன்னா இதான் வந்து நடக்கும் கண்டிப்பா, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஆர்பிஐயும் அலோவ் பண்ணாது, யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அடுத்தது வந்து இது என்னதான் ப்ராப்ளம், ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாத்தோட லைஃபும் ஒரே மாதிரி கிடையாது. இந்த லாக்டவுன்ல ஏழைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுட் வாங்குறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இது மாதிரி மாடல் இந்த மாதிரி டைம்ல வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா மெயினா வந்து இந்த காம்பினேஷன், அதாவது மணி பிளஸ் வந்து ஃபுட் வந்து மெயினா யாருக்குமே எல்லாத்தையுமே தரணும். ஏன்னா வந்து யாருமே வந்து ஃபுட் இல்லாம வாழ முடியாது கரெக்டுங்களா. ஸோ வந்து அது வந்து எவ்வளவு செலவானாலும் சரி ஃபுட் தரணும். இந்த ப்ராப்ளம் முடிகிற வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தரணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரைஸ், சுகர் பிளஸ் வந்து வீட்டு இது மாதிரி நிறைய ஐட்டம் தராங்க. ஸோ இது எல்லாமே வந்து எவ்வளவு ஐட்டம் தரலாம் அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தரணும். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் முடியுது பாத்தீங்களா, இது முடிஞ்சு 1 month 2 month கூட ஃப்ரீயா தரலாம், தப்பு இல்லை. ஏன்னா வந்து இமீடியட்டா எல்லாத்தோட பொருளாதாரமும் ஸ்டேபிள் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி தரலாம். பிளஸ் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அமௌண்ட் மணியை வந்து மந்த்லி ஒன்ஸோ இல்லை 15 டேஸ்க்கு ஒன்ஸோ வந்து கண்டினியூஸாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஒன்ஸாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோட வீக்லி ஒன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாவோ இல்லை 15 நாளைக்கு ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாவோ இல்லை 30 நாளைக்கு ஒரு டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாவோ அது வந்து பெரிய இம்பாக்டை வந்து இன்ஃபிளேஷன்லயும் உண்டு பண்ணாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மணியை வச்சு மற்ற தேவைகளை வந்து இப்போ வந்து அந்த ஏழை மக்களை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால ஓரளவு இப்போ சர்வைவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து இப்போ நம்ம சர்வைவல் விட்டுட்டு நம்ம வந்து வேற மாதிரி திங்க் பண்ணோம்னா அது வந்து இன்னும் இப்போ 3 monthsல எப்படியா இருந்தாலும் இந்த COVID-19 வந்து போக தான் போகுது நாட்டை விட்டு. ஸோ வந்து எல்லாமே நார்மலாக தான் போகுது. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். ஒரேடியாக நம்ம அதிரடி கட்டுறோம்னு காட்டினோம்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட் ஃபினான்ஷியல் டிசாஸ்டருக்கு கொண்டு போய் முடியும். ஸோ வந்து அமௌண்ட் 5000 தரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டினியூ பண்ணுறதே பண்ணலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட் தரனா கூட தரலாம். பட் ஆனால் அது வந்து கவர்மெண்ட்டோட ஃபினான்ஷியல் கண்டிஷன் வந்து நல்லா இருந்தால் தரலாம். ஸோ தமிழ்நாட்டில் தராங்க, ஏன்னா ஓரளவு ஒஸ்ட்டாக தான் இருக்கு ஃபினான்ஷியல் கண்டிஷன். இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவு மேனேஜ் பண்ணி கடன் வாங்குறதுலாம் வந்து பர்மிஷன் தந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அது மாதிரி ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணி தராங்க. ஸோ இதை கண்டினியூ பண்ணுறதே பெட்டர். எக்ஸஸ் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா 20 ரூபாய்க்கு வாங்குற தக்காளியை 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு அது வந்து எல்லாத்துக்குமே ஒர்க்லெஸ் ஆக தான் போகும். ஸோ பணக்காரங்க கூட 200 ரூபா கொடுத்து வாங்கிட முடியும். ஸோ ஏழையால வந்து எப்படி 20 ரூபா தக்காளி 200 ரூபா கொடுத்து வாங்க முடியுமா? ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுனால மெயினா அஃபெக்ட் ஆக போறது யாரு அப்படின்னா ஏழைகள் தான் அஃபெக்ட் ஆவாங்க. பட் இதை சொன்னா வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. பட் இதான் வந்து ஜென்ரலான ஒரு விஷயம், உண்மையும் கூட, நிறைய இடத்துல நடந்ததும் கூட. வீடியோ பார்த்து நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.